Hello guys, welcome back to Shakti Samayal. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி ரோட்டு கடை ஸ்டைல்ல சிக்கன் ஃப்ரைட் ரைஸ். எப்படி செய்யறதுன்னு பார்த்தலாமா? வாங்க ரெசிபிக்குள்ள போகலாம். இதுக்கு 2 கப் ரைஸ் வந்து ஒரு 15 மினிட்ஸ் ஊற வச்சிருக்கேன். இது அரௌண்ட் 250 கிராம்ஸ் வரும். நம்ம இப்போ ஒலை போட்டுக்கலாம். ஒலை போட்டு அது கொதிச்சதும் அரிசி போட்டுக்கலாம். இது வேகட்டும். அதுக்குள்ள நம்ம சிக்கன் மேரினேட் பண்ணிக்கலாம். இதுக்கு 3 டேபிள் ஸ்பூன் மைதா, 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, 1 டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர், 1/2 டேபிள் ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், 1 tablespoon salt, and then 1 tablespoon ginger garlic paste, 2 tablespoon curd, and then வந்து ஒரு half lemon juice ஊற்றிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு எக் ஒயிட் ஒன்று ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இதையுமே மிக்ஸ் பண்ணிடலாம். இது 1/2 hour to 1 hour வந்து ஃபுல்லாக சிக்கன் மேரினேட் ஆகட்டும். இந்த சைடில் நம்ம சாப்பாடு வெந்துருச்சு. இதை வெடிச்சிட்டு ஆற வச்சுக்கலாம். சிக்கன் 1 hour மேரினேட் ஆனதுக்கு அப்புறமா வந்து நம்ம இப்போ பொரிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு சிக்கன் போட்டுக்கலாம். சிக்கன் போட்டு நல்லா வந்து 2 சைடுமே நல்லா திருப்பி போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இது பொரித்து எடுத்ததுக்கப்புறமா நம்ம வந்து குட்டி குட்டி பீசஸை கட் பண்ணிக்க போகிறோம். கட் பண்ணி ஒரு சைடு எடுத்து வச்சிடலாம். அண்ட் தென் எக் ஸ்க்ராம்பிள் பண்ணுறதுக்காக ஒரு 4 முட்டை உடச்சி ஊற்றிட்டு அதில் வந்து 1/2 டேபிள் ஸ்பூன் சால்ட்டு, 1/2 டேபிள் ஸ்பூன் பெப்பர் ஆட் பண்ணி நல்லா பீட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. வெஜிடபிள்ஸ் வந்து கேரட், பீன்ஸ், கேப்சிகம், கேபேஜ், ஆனியன் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம எக் ஸ்க்ராம்பிள் பண்ண போகிறோம். ஸோ 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றி பீட் பண்ணி வச்சுருக்க எக்கை ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடணுன்னா அது நல்லா ஸ்க்ராம்பிள் கிடச்சிரும். இந்த ஸ்க்ராம்பிள் எடுத்து நம்ம ஒரு பவுல் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். சேம் அதே பேன்லேயே ஒரு 3 டேபிள் ஸ்பூன் வந்து ஆயில் ஊற்றிட்டு எடுத்து வச்சுருக்கிற ஆனியன் வந்து நம்ம போட்டு ஒரு ஃபியூ மினிட்ஸ் வதக்கிடலாம். ஒரு 2-3 மினிட்ஸ் வதக்கினா போதும். அதுக்கப்புறம் வந்து கேபேஜ் போட்டு வதக்கிடலாம். கேபேஜ் போட்டுமே ஒரு 2 மினிட்ஸ் வதக்குனிங்கன்னா பேலன்ஸ் இருக்கிற எல்லா வெஜிடபிள்ஸ் கேப்சிகம், கேரட், பீன்ஸ் போட்டு வதக்கிடலாம். இதுக்கப்புறம் வந்து நம்ம 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். பிகாஸ் நான் அந்த கிளிப்ஸ் மிஸ் பண்ணிட்டேன். ஸோ நல்லா பண்ணி ஒரு 2 மினிட்ஸ் வதக்கி கொடுத்துருங்க. 1 டேபிள் ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், 1 டேபிள் ஸ்பூன் காஷ்மீர் ரெட் சில்லி பவுடர், 1/4 ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் சோயா சாஸ், 1/2 ஸ்பூன் கரம் மசாலா எல்லாம் போட்டு ஒரு மிக்ஸ் கொடுத்துருங்க. அண்ட் தென் ரெட் சில்லி சாஸும் அண்ட் தென் வந்து டொமேட்டோ சாஸும் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணி ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு அகெயின் வந்து எக் ஸ்க்ராம்பிள்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. இது ஒரு 2 மினிட்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா வந்து நம்ம சிக்கனை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இப்போ நம்ம ரைஸ் ஆட் பண்ண போகிறோம். ரைஸ் வந்து ஆட் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு பெப்பர் அண்ட் தென் சால்ட் ரெண்டுமே வந்து மேலப்பில் தூவி நம்ம நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். ஃபுல்லாக வந்து அந்த மசாலாஸ் எல்லாமே சேர்ந்து ரைஸோட மிக்ஸ் ஆகணும். ஈவனாக ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா நமக்கு சுட சுட ரோட்டு கடை ஸ்டைல் சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆகிடுச்சு. உங்கள்கிட்ட ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ் இருந்தால் மேலே லைட்டாக தூவிட்டு சர்வ் பண்ணிவிடுங்க. செம்ம டேஸ்டியாக இருக்கும். இந்த டிஷ் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சக்தி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபார் மோர் வீடியோஸ் ஸ்டே கனெக்டட் வித் சக்தி சமையல். லவ் யூ ஆல். லைஃப்பில் நம்மளோட கோலை அடையிறதுக்கு நிறைய ஸ்ட்ரகிள்ஸை தாண்டி தான் ஆகணும். ஸோ ஆல்வேஸ் பி பாசிட்டிவ் அண்ட் ஸ்டே பாசிட்டிவ்.